Hey hello guys, welcome back to Chris Views. இந்த வீடியோ Exploringhosur waterfalls vlog-ஓட கண்டினியூஷன் தான். இதோட பார்ட் 1 பார்க்காதவங்க மேலே ஐ பட்டன் லிங்க் தரேன், அது பார்த்துட்டு வந்துடுங்க. வாங்க நேராக இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது கோப்சந்திரா வாட்டர் ஃபால்ஸ் பார்த்துட்டு ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கோம். அங்கே எதுவும் சொல்லிக்கிற அளவுக்கு தண்ணி எதுவுமே இல்லை. என் ஃப்ரெண்டு வந்துட்டு இந்த ஃபால்ஸில் வந்துட்டு நல்லா தண்ணி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கான். பேர் வந்துட்டு ஏதோ பேரண்டப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்னு சொன்னான். பெரண்டப்பள்ளி ஃபாரஸ்ட் வாட்டர் ஃபால்ஸ் அங்கே தான் இப்போ போய்ட்டுருக்கோம். இதுவும் ஃபாரஸ்ட் ஏரியா தான். நான் சொல்லியிருந்தேன்ல சாணமா ரிசர்வ் ஃபாரஸ்ட் ரோடுன்ட்டு, அந்த ரோடு தான். இப்போது கரெக்டாக சாணமா ஃபாரஸ்ட் முடிஞ்சதும் லெஃப்ட் கட் பண்ணி உள்ளே வந்துட்டோம். இங்கே பார்த்தா சீனே வேறு லெவலில் இருக்குது. ஃபுல்லாக ஏதோ காட்டுக்குள்ளே நுழைஞ்ச மாதிரி இருக்குது, ஆள் இல்லா காட்டுக்குள்ளே நுழைஞ்ச மாதிரி இருக்குது. ரெண்டு சைடும் ஃபுல்லாக மரம். அதுவும் இந்த எலக்ட்ரிக் போல் போட்டிருக்கிறது தான், போலோ வயரோ இது போட்டிருக்கிறது தான் இன்னும் கொஞ்சம் பயமாக இருக்குது எங்களுக்கு. பார்த்தா ஏதோ அனிமல்ஸ் வந்துருமோ அப்படின்ட்டு. அங்கேயாச்சும் சும்மா தின்னாக போட்டு வச்சுருந்தா, இங்கே திக்காக ஃபுல்லாக போட்டு வச்சுருக்காங்க. அதுவும் கீழே வேற நிலம் வந்துட்டு வெட்டாக இருக்குல்ல, அது கீழே பட்டு அப்படியே எலக்ட்ரிக் ஆர்க் வந்துகிட்டே இருக்குது. கீழே நின்னா கூட ஷாக் அடிக்க மாட்டிருக்கு, என்ன எதுன்னு தெரில. ஆக்சுவலாக இங்கே நீங்கள் முன்னாடி பார்க்குற மரம் இருக்குல்ல, இது என்ன மரம்னு தெரில, தைல மரம் தான் நினைக்கிறேன். இந்த மரத்தை ஒசூர் சுட்டு வட்டாரத்தில் நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். அந்த ரூட் ஏதோ குவாரிக்கு போகிற ரூட்டாக இருக்குது. நீங்களே பார்த்தா அந்த ரோட்டோட சீனே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபுல்லாக சிமெண்ட் கலரில் ரோட்டை ஃபுல்லாக உடச்சி போட்டு வச்சுருந்தானுங்க. இப்போ அங்கேருந்து ஒரு கிராமத்துக்குள்ளே வந்து அந்த கிராமத்தை எக்ஸிட் பண்ணால் இந்த மாதிரி ஒரு சீன் இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த இடத்த பார்க்கும்போது தான் பாஸ் ஒரு ரிவர் பேங்க்கில் இருக்க வில்லேஜ் மாதிரி இருக்குது. ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக அக்ரிகல்ச்சர் தான் இருக்குது. இவங்களோட மெயின் ஜாபே அக்ரிகல்ச்சர் தான் நினைக்கிறேன். இங்கேயும் ஃபுல்லாக வெஜிடபிள்ஸோட தோட்டம் தான் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த இடம் பார்க்க கிரிக்கெட் ஃபீல்டு மாதிரி இருக்குது. ஃபுல்லாக க்ரீனிஷாக பண்ணி வச்சுருக்காங்க. இது என்ன தோட்டம் அப்படின்னு சொல்லி தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த இடத்தோட வியூ ஏதோ ரொம்ப நல்லாயிருக்கு பாஸ். இது இப்போ எங்கேயோ கிளம்பி ஃபுல்லாக டீப் வில்லேஜுக்குள்ளே அந்த மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது. ரோடும் இந்த மாதிரி சின்ன ரோடு இருந்தால் நம்மளுக்கே அந்த மாதிரி தான் தெரியும், ஏதோ டீப் வில்லேஜுக்குள்ளே வந்துட்டோமேன்ட்டு. ஆக்சுவலாக இங்கே நம்ம தனியாக வர்றது கூட ஒரு 10 பைக்கில் நம்ம ஒரு 20 ஃப்ரெண்ட்ஸ் வந்தோன்னா சூப்பராக இருக்கும். இங்கே இருக்க செடியில் நிறைய பழம்லாம் இருக்குது. இந்த நாவல் பழம், மாங்காய் அந்த மாதிரிலாம் இருக்குது. சுற்று வட்டாரத்தில் இங்கே ஃபுல்லாக அதுதான் இருக்குது. அங்கே நிறுத்தி சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஆனால் இவன் சாப்பாடுன்னு சொல்லிகிட்டே இருக்கானேன்னு யோசிக்காதீங்க. போன வீடியோலேயே அப்படியே சொல்லிகிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக சாப்பிட்றதுக்காக தானே இருக்கும், ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்க வேண்டியது தான். இது ஃபுல்லாக வில்லேஜ் தான் நட்டுருக்கு, ஃபாரஸ்ட்லாம் கிடையாது. இது ஃபுல்லாக வில்லேஜ் தான் நட்டுருக்கு. வந்துட்டு அந்த பேரண்டப்பள்ளியில் ஒரு ஃபால்ஸ் இருக்குன்னு என் ஃப்ரெண்டு சொன்னால, அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அங்கே ஏதோ சும்மா தண்ணி தெரிய மாட்டிருக்கு. எங்கே பாருங்க, எனக்கு தெரியுது. இது சின்னதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்குலாம் ஒரு 10 அடி உயரத்துலேருந்து விழுற தண்ணி மாதிரிலாம் இருக்காது. சும்மா சின்னதாக இருக்க மாட்டிருக்கு. கிட்ட போய் உள்ளே இறங்கி என்ன இருக்குன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். அந்த இடத்துல கூட எப்படியோ நடந்து வந்துட்டோம் உள்ளே. இந்த தண்ணியை பார்க்க போகிறதுக்கு இங்கே ஏதோ தாண்டி ஏறி ஃபுல்லாக பாறைங்களாக போட்டு வச்சுருக்காங்க. கீழே விழுந்துதான் கதை முடிஞ்சுக்கிட்டுருக்கு. மண்டை ஓப்பன். பாறையோட அந்த மேலே ஷார்ப்பாக இருக்குல்ல, அந்த இடத்துல நடந்துகிட்ருக்கேன் நான். ஏதோ நல்ல வேலை செப்பலில் க்ரிப் இருக்கனாலும் தப்பிச்சேன். இறங்கி அந்த இடத்துக்கு போன மாட்டிருக்கு. மாதிரி இங்கே லைட்டாக ஃபால்ஸ் இறங்கிட்டுருக்கு. குட்டி பசங்க குளிக்கிறதுனா இங்கே குளிக்கலாம். ஆக்சுவலாக இது தண்ணி பார்த்தாவே தெரியும் பாஸ். ஃபுல்லாக இந்த இண்டஸ்ட்ரியல் வேஸ்ட்டெலாம் கலந்து அழுக்காக்கி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக குளிக்கவே தோண மாட்டேங்குது. ஃபால்ஸ் கிட்ட வந்தாவே அந்த மண் வாசனை, தண்ணிக்குன்னு சொல்லிட்டு ஒரு வாசனை இருக்கும், ஸ்மெல் இருக்கும். அந்த ஸ்மெல் வந்துட்டு செமையாக இருக்கும். பாருங்கள், நான் வந்துட்டு ஸ்லோவாக நடந்து போய்ட்டு நல்லா வழுக்கு தானே பாறை. பட்டு ஃபஸ்ட் டைம்லாம் வருதுன்னா கொஞ்சம் பார்த்து தான் வரணும். அப்படியே மேலே ஏறி அந்த பாறையிலேருந்து கீழே இறங்கி எப்படியோ வந்துட்டேன். இங்கே தான் வந்துட்டு இங்கே தண்ணிலாம் ஏற்கனவே இருந்துட்டு காஞ்சிருக்க மாட்டிருக்கு பசங்க. பாருங்க, கீழெலாம் ஃபுல்லாக பாசியாக இருக்குது. தண்ணி வந்துச்சுன்னா இன்னும் இந்த இடம்லாம் நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், அங்கே வர ஃபால்ஸ் மட்டும்தான். பார்த்தாவே தெரியும் தண்ணி பாருங்கள், அப்படியே நிறையா இருக்குது. ஃபுல்லாக அந்த சாயப்பட்டாலேருந்து வர தண்ணி மாதிரி வருது ஃபுல்லாக. இவ்வளோதான் கைஸ் ஃபால்ஸு. அங்கே வேணால் போய்ட்டு கொஞ்ச நேரம் படுத்துக்கலாம், அப்படியே ஜாலியாக தண்ணியில் விளையாடிட்டு வரலாம். பட் ஆனால் கண்டிப்பாக நீச்சலாம் தெரிலனா பிரச்சனை தான். கீழே பாருங்கள் எவ்வளோ ஆழமாக இருக்காங்க. நல்லா ஆழமாக தான் இருக்க மாட்டிருக்கு. அங்கே மேலே அந்த இடத்துல போய்ட்டு
போயிட்டா வியூ நல்லா கிடைக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் போகிற அளவுக்குலாம் எனக்கு தைரியம் இல்லை. பாருங்கள் அந்த பாறை ஏறி அங்கே போயிட்டு இருக்காங்க பாருங்கள். அங்கே போயிட்டு இன்னும் போன மாட்டிருக்கு. அங்கே மேலே கொஞ்சம் தண்ணி நல்லா விழுந்துட்டு இருக்க மாட்டிருக்கு. முடிஞ்சால் போயிட்டு அதை கவர் பண்ணுறேன். அவ்வளோதான் கைஸ். இங்கே இருந்துட்டு இப்போ நாம் முன்னாடி பார்த்தோம்ல அந்த இடத்துக்கு போதாட்டிருக்கேன் தண்ணி. அது பேராண்டப்பள்ளியா, அது என்னது பொன்னையார் ரிவர் கைஸ். நான் சொன்ன மாதிரி இந்த தண்ணி வந்துட்டு நல்ல தண்ணியே கிடையாது. நேச்சுராக வர தண்ணியை நாஸ்தி பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் பாருங்கள், இங்கெல்லாம் உட்காந்துட்டு ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு கூட இருந்தால் கூட முடியாது. மற்ற இடமா இருந்தால் இங்கே ஒரு 1 hour ஜாலியாக உட்காந்துட்டு எதையாச்சும் நினச்சிக்கிட்டு ஜாலியாக ஹாப்பியாக இருக்கலாம். இங்கே பாருங்கள், பக்கத்தில் செவுர் கட்டி வச்ச மாதிரி இங்கே ஒரு இது வேறு இருக்குது ப்ரைவசிக்காக. ஜாலியாக நான் மாட்டுக்கு சாஞ்சு உட்காந்துட்டு பாட்டு கேட்டு ஜம்முன்னு இருக்கலாம். அங்கே நின்றுட்டு இருந்தோம் முதல்ல. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. இங்கே வந்து பார்த்தோன்னா இங்கேயும் இடம் நல்லாயிருக்கு. ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இங்கே கூட தண்ணி இந்த இடத்துல நல்லா ஃபோர்ஸாக இருக்க மாட்டேருக்கு பஸ். நம்மளே தள்ளிட்டு போயிடும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல கொஞ்சம் நல்லாயிருக்கு. இங்கே குளிக்கிறதுனா குளிக்கலாம். அவ்வளோதான் பஸ். இடத்துல அவ்வளோதான். இங்கேருந்து எல்லாமே ஏதோ ஓட மாதிரி தண்ணி வந்துட்டு இருக்குது. அவ்வளோதான், ரிவர் அப்படியே ஜாலியாக அந்த சைடு போகுது. அவ்வளோதான் பஸ். இன்னைக்கு உண்டான பிளேஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் அப்படியே வீட்டுக்கு போகிறத சினிமாட்டிக் எடுத்து கண்டினியூ பண்ணுறோம். வாங்க போகலாம். இங்கேயும் இப்போ ஒரு 1/2 hour டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக ஃபால்ஸ் எல்லாம் வந்தோம்னா கொஞ்சம் நேரம் இருக்கணும். ஒரு 1 hour 2 hour ஆச்சும் இருந்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போனோம். இங்கே இருக்கிற அவ்வளோக்கெல்லாம் எதுவுமே இல்லை. தண்ணி ஃபுல்லாக ஏதோ கெமிக்கல் ஸ்மெல் பாஸ். அங்கே இருக்கவே முடியல. ஃபுல்லாக இந்த இண்டஸ்ட்ரியல் வேஸ்ட்டெல்லாம் கலந்து நாசம் பண்ணி வச்சுருக்காங்க தண்ணியை. ஆக்சுவலாக இங்கே ஆவலப்பள்ளி டேம்னு சொல்லிட்டு ஒரு டேம் இருக்குது. அங்கே போனால் ஒரு ஸ்மெல் வரும். அங்கே யாருமே போவாங்க, போயிட்டு இருந்து என்ஜாய் பண்ணுற அளவுக்குலாம் அங்கே எதுவுமே இருக்காது. தண்ணிக்குண்டான அந்த ஸ்மெல்லையே கெடுத்து விட்டானுங்க. இந்த ஏதோ ரைடு என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிக்க வேண்டியதான் இந்த இடத்துல வந்ததுக்கு ஃபுல்லாக. ஆக்சுவலாக இந்த சைடு வந்துட்டு நம்மளுக்கு இந்த ஃபார்மிங் லேண்டில் பார்த்தீங்கன்னா நார்மல் ஈட்டபிள்ஸ் தான் போட்டிருக்காங்கன்ட்டு. ஆக்சுவலாக ஹொசூர் வந்துட்டு ஒரு ஃப்ளவர் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஃப்ளவர்ஸ்லாம் எங்கே கல்டிவேட் பண்ணுறாங்க, அது இந்த ராயக்கோட்டை ரோட் போகிற சைடு தான் இருக்குது. ஒரு நாள் டைம் கிடச்சா அந்த சைடும் போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு உங்களுக்கு vlog அப்டேட் பண்ணுறேன். அடுத்ததாக ஒரு பெரிய ரைட் பிளான் ஒன்று இருக்குது. பெரிய ரைட் பிளான்லாம் இல்லை, இங்கே ஹொசூரே சுற்றி வர மாதிரி தான் ஒரு ரைட் பிளான் ஒன்று இருக்குது. அது மேபி இன்னும் ஒரு 1 or 2 weeksல போயிட்டு ஒரு 3 weeksக்குள்ளே vlog அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள் அதையும். அவ்வளோதான். இப்போ கிளம்பி அதே NHல வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸை ட்ராப் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியது தான். vlog பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஃபஸ்ட் vlogக்கும் இதுக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்கும் ஸ்பீச்சில் அப்படின்றலாம் நம்புகிறேன். மைக் மட்டும் இல்லை பாஸ், அது இன்னொரு கொஞ்ச நாளில் வாங்கிட்டு உங்களுக்கு பெஸ்ட்டு சவுண்ட் குவாலிட்டியோட அப்டேட் பண்ணுறேன். பாய்.